ஆயிடுவோம். வேகமா கடையில் போற கழிக்காம அழுக்காம போடா போடா புண்ணாக்கு. ஐயோ கிரேட் மிஸ்டேக். போடா போடா புண்ணாக்கு. மேலகேற புசுக்குதையா ஐயா ராமையா. மேலகேற புசுக்குதையா புசுக்குதையா புசுக்குதையா. ஓர்தாம்பா ஓர்தாம்பா. எச்சே 39 24 16 ஐயோ உங்களுக்கு தான். ஐயோ எனக்கு தான். இந்த மாதிரி ஊர்வசி ஊர்வசி டேக்கி டிசி பாலிசி ஊசி போல உடம்பு இருந்தா டேக்கி டிசி பாலிசி. இன்னொருக்கா சொல்றேன்.